Good morning, viewers, dear spectators. Good morning to all of you. Now let us take a look into today's newspapers. Um, let us let us take a look into today's newspapers. First news item number one. Modi's visit to US yields many vital agreements. Prime Minister Narendra Modi's apostrophe S visit to US. Recently he has visited America. அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. அங்கே வந்து வாஷிங்டனில் வந்து காங்கிரஸ், அதாவது அமெரிக்கன் பார்லிமெண்ட்டில் பேசியிருக்காரு. அமெரிக்கன் பார்லிமெண்ட்டில் 2 வாட்டி பேசியிருக்காரு. ஹீ திங்க்ஸ் இட் இஸ் எ கிரேட் அச்சீவ்மெண்ட் ஃபார் இந்தியா. மோடி ரீசெண்டில் எங்கே விசிட் பண்ணான்னா அமெரிக்கன் பார்லிமெண்ட்டில் விசிட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி யுனைடெட் நேஷன்ஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ்லையும் பேசியிருக்காரு. அட்ரஸ்டு த யுனைடெட் நேஷன்ஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ். ஆல்சோ ஹி அட்ரஸ்டு த காங்கிரஸ்ங்கிறது என்னன்னா அமெரிக்காவுடைய பார்லிமெண்ட் பேர், யூஎஸுடைய பார்லிமெண்ட் பேர் காங்கிரஸ். அதே மாதிரி இந்தியாவுடைய பார்லிமெண்ட் பேர் லோக்சபா, ஜப்பானுடைய பார்லிமெண்ட் பேர் டயட். அமெரிக்காவுடைய பார்லிமெண்ட் பேர் காங்கிரஸ், இந்தியாவுடைய பார்லிமெண்ட் பேர் லோக்சபா, ஜப்பானுடைய பார்லிமெண்ட் பேர் டயட். ஸோ மோடிஸ் விசிட் டு யுனைடெட் ஸ்டேட்ஸ். ஈல்ஸ்னால் கொடுக்குறது. ஒரு வயல் போட்டு ஒரு வயலில் நெல் போட்டிருக்கோம், நல்லா ஈல்டு நல்லா இருக்கா, இந்த உரத்தை போட்டு நல்லா ஈல்டு கிடைக்குன்னா நல்லா விளையுது, அதாவது கொடுக்குறது மகசூல். அந்த விளைச்சல் தான் வந்து ஈல்டுன்னு அர்த்தம். ஈல்டு நவனாக இருந்தால் நல்ல விளைச்சல் அல்லது மகசூல், வெர்பாக இருந்தால் கிவ் கொடு என்று அர்த்தம். மோடிஸ் விசிட் டு யுனைடெட் ஸ்டேட்ஸ் gives many vital agreements. வைட்டல் மீன்ஸ் இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமான உடன்படிக்கைகள், ஒப்பந்தங்களை கொடுத்திருக்கிறது. என்னன்னாக்கா, மோடி விசிட்டட் அமெரிக்கா, இட் ஹஸ் கிவன் அஸ் வெரி இம்பார்ட்டன்ட் அக்ரிமெண்ட்ஸ்னால் என்னென்னா மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், எம்ஓயூன்னு சொல்லுவாங்க. மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்னா நான் உனக்கு இதெல்லாம் தர்றேன், அதுக்கு பதிலாக நீ இதெல்லாம் எனக்கு கொடு அப்படின்னு நம்ம 2 நாடுகள் வந்து ஒப்பந்தம் போட்டுக்கிறது தான் எம்ஓயூன்னு பேர். தமிழில் அதுக்கு பேர் புரிந்துணர்வு ஒப்பந்தம். இப்போ ரீசெண்ட்லி ஸ்டாலின் விசிட்டட் ஜப்பான். ஸ்டாலின் வந்து ஜப்பானுக்கு போனார். இப்போ வந்து மோடி வந்து அமெரிக்காவிலேருந்து ஈஜிப்டுக்கு போயிருக்காரு. வாட் ஆர் த 2 countries இப்போ கேட்டாங்கன்னா வாட் ஆர் த டூ கண்ட்ரீஸ் விசிட்டட் பை நரேந்திர மோடினா வந்து அமெரிக்கா அண்ட் ஈஜிப்ட். இப்போ வந்து ஸ்டாலின் எங்கே போனார்னா ஜப்பானுக்கு போய் அங்கே போய் ஒரு கார் கம்பெனியோட எம்ஓயூ போட்டிருக்காரு. எம்ஓயூனா நான் புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், புரிஞ்சுக்கிறது. நீ வந்து எங்கள் நாட்டில் வந்து கார் கம்பெனி ஆரம்பி, அதுக்கு பதிலாக நான் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறேன், நான் உங்களுக்கு லேண்ட்ஸ் எல்லாம் வந்து சப்சிடைஸ்டு ரேட், சப்சிடைஸ்னால் விலை குறைச்சி தர்றேன், டேக்ஸ் எல்லாம் குறைச்சிக்கிறேன், விசாலாம் நல்லா பண்ணி தர்றேன், அதுக்கு பதிலாக நீங்கள் எங்கள் நாட்டு இளைஞர்களுக்கு ஒரு 10,000 பேருக்கு வேலை கொடுக்கணும். அதுதான் மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு ஒப்பந்தம். நான் உனக்கு செய்கிறேன், நீ எனக்கு பதில் செய்கிறது தான் மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு ஒப்பந்தம்னு பேர். இப்போ மோடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜெட் இன்ஜின் எப்படி தயாரிக்கிறதுங்கிறத அமெரிக்காவுடைய ஜென்ரல் எலக்ட்ரிக் கம்பெனி, அவங்க தான் முதல்ல லைட்டு தயாரித்தவங்க. ஜென்ரல் எலக்ட்ரிக் கம்பெனியும் இந்தியாவுடைய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட், இந்தியாவுடைய விமானங்களை ஹெலிகாப்டர்களை தயாரிக்கக்கூடிய கம்பெனி பேர் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட். இது வந்து பெங்களூரில் இருக்க ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்தியாவில் இண்டிஜீனியஸ்னு சொல்லுவாங்க, இண்டிஜீனியஸ் டெக்னாலஜி, இண்டிஜீனியஸ் டெக்னாலஜினா உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டவைகள். ஹெலிகாப்டர், ஏரோப்ளேன்லாம் அந்த ஹால் தான் தயாரிக்குது. இது ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து பெங்களூரில் இருக்குது. நீங்கள் வேணால் போய் பார்க்கலாம். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் இந்தியாவில் இருக்குது. அமெரிக்காவோட ஜென்ரல் எலக்ட்ரிக் வந்து ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெடுக்கு ஜெட் இன்ஜின்களை எவ்வாறு தயாரிப்பது என்பதை கற்றுக் கொடுக்க போகுது. கொலாபரேஷன் இந்த which companies, General Electric of America and Hindustan Aeronautics Limited of India, both are going to collaborate. Jet engine technology transfer. கூப்புன்னு பேர், COUP, கூப் attempt in Russia. கூப்புன்னு பேர், ஆனால் பி வந்து சைலண்ட். எப்படி படிக்கணும்னா கூன்னு சொல்லணும். How to pronounce this? கூனா ஆட்சி கவிழ்ப்பு. அடிக்கடி பாகிஸ்தானில் வந்து மிலிட்டரி என்ன பண்ணோம்னா ஆட்சியை வந்து கவுத்து விடும். இட் இஸ்
ஸோ ஃபார் இட் இஸ் அன்ஹேட் ஆஃப் இன் ரஷ்யா. ரஷ்யாவில் வந்து அன்ஹேட் ஆஃப்னா கேள்விப்பட்டதில்லை. இப்போ வந்து அவங்களுடைய மெர்சினரி படை, மெர்சனரி அப்படின்னா ஆர்மிங்கிறது வந்து நம்ம வந்து டியூட்டி சொல்லி நம்ம கடமைப்பட்டிருக்கோம்னு சொல்லி ஒரு படையை வச்சுக்கிறோம். அப்படி இல்லாமல் மெர்சினரினா கூலிப்படை. மெர்சினரி அப்படின்னா மர்ச்சன்ட்னா வியாபாரி, மர்ச்சன்ட்ஷிப்னா வியாபார கப்பல். அதுபோல் மெர்சினரினா கூலிப்படை. கூலிப்படை வந்து வேக்னர் அப்படிங்கிறவர் அதை வச்சுருக்காரு. அவருடைய ரஷ்யாவுடைய கூலிப்படையை ரஷ்யாவே எதிர்த்துக்கிச்சு. அப்போ மாஸ்கோ ஒரு நாட்டை கைப்பற்றிட்டு, ஒரு கண்ட்ரியை, ஒரு சிட்டியை கைப்பற்றிட்டு மாஸ்கோவை நோக்கி போகுது. அப்போ வந்து உக்ரைன் பிரசிடெண்ட் என்ன சொல்கிறாருன்னா, செலன்ஸ்கி சொல்கிறாரு, பயந்துக்கிட்டு இவர் ஓடிட்டார் அப்படின்னு சொல்கிறார். ரஷ்யன் ஃப்ளீனா நாட்டை விட்டு ஓடுறது. எஃப்எல்இ ஃப்ளீ மீன்ஸ் ரன் அவே. ஃப்ளூ பாஸ்டன்ஸ் வந்து ஃப்ளூ, எஃப்எல்இஇ பாஸ்டன்ஸ் ஃப்ளூ. யார் ஓடிட்டான்னு சொன்னால் விளாடிமிர் புட்டின் ஓடிட்டாருன்னு செலன்ஸ்கி சொல்கிறாரு. ஆனால் வந்து விளாடிமிர் புட்டின் வந்து ரஷ்யாவில் தான் இருக்காருன்னு ரஷ்யா சொல்லுது. அப்போ வந்து ஒரு கூ அட்டம்ப்ட்னா ஆட்சி கவிழ்ப்பு. யாருன்னா இந்த வேக்னருங்கிறவர் யாருன்னா மெர்சினரி படையுடைய தலைவர், கூலிப்படையுடைய தலைவர். அவர் ரஷ்யாவுக்கு எதிராக போச்சுன்னா we have to shed Russian blood. ரஷ்ய நாட்டு பேர் தான் சாவாங்க. அதை எதிர்த்து பெலாரஸ்ங்கிற நாடு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்குது. ஸோ வாட் ஆர் த vocabulary we have learnt in these நியூஸ் ஐட்டம்ஸ்? MOU, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு ஒப்பந்தம். இண்டிஜினஸ் அப்படின்னா உள்நாட்டுன்னு அர்த்தம். கூ அப்படின்னா ஆட்சி கவிழ்ப்பு, கூப்புன்னு வரும். அந்த ப்ரொனன்சியேஷன் வந்து கூ, ஆட்சி கவிழ்ப்பு. எந்தெந்த கம்பெனிஸ் வந்து டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுதுன்னா